ஆன்லைன் ஆஃப்லைன்ல 22 விற்கிற வாஷிங் மிஷின் ஜஸ்ட் 14,000 எடுத்துக்கிறாங்க. ஆமாங்க, நம்ம பிஸ்மி அரசுல இந்த சம்மர் சீசன் ஆஃபரா பாத்தீங்கன்னா இந்த ஹெவி டியூட்டி சாம்சங் வாஷிங் மிஷின் பாத்தீங்கன்னா இது 7 கிலோ இருக்கு, 8 கிலோ இருக்கு, ஜஸ்ட் 14,000 எடுத்துக்கலாங்க. இல்ல மல்டிபிள் வாஷ் போர்டு வந்துரும், இல்ல எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க பெட்ல இருந்து ஜீன்ஸ்ல இருந்து எல்லா ஆப்ஷனுமே யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஃபுல் ஹைட்ராலிக் மாடல் வந்துரும். உங்களுக்கு வந்து ஃபுல் டஃப் அண்ட் கிளாஸ் வித் சாஃப்ட் கவரோட வந்துரும். உங்களுக்கு இது பாத்தீங்கன்னா பெரிய டைமண்டோட ட்ரம் வந்துரும், இல்ல பைப்போட வந்துரும். எல்லாம் பாத்தீங்கன்னா 10 வருஷம் பிராண்ட் வாரண்டி வந்துரும். இந்த மாதிரி ஆஃபர் பாத்தீங்கன்னா பிசினஸ் மட்டும் தான் இருக்குது. ஜஸ்ட் 14,000 எடுத்துக்கலாம். ஃபுல் எஸ்எஸ் குவாலிட்டியில வந்துரும். ஹெவி ஹைட்ராலிக் மாடல். இந்த ஆஃபர்ல பாத்தீங்கன்னா மறக்காம பேஜ் ஃபாலோ பண்ணுவீங்க. கீழே நம்பருக்கு கால் பண்ணி ஆஃபர் ஆகிட்டு போங்க.